ரோட்டு கடையில் ஃப்ரைட் சிக்கனா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்த கடை தான் சிக்மோ. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா ஹவுசிங் போர்டில், சிவகாசியில் உள்ள ஹவுசிங் போர்டு பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்குது. இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஃப்ரைடு சிக்கன் தான். எனக்கு தெரிஞ்சு இங்கே ஃப்ரைடு சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி அந்த மெனு கார்டில் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹவுசிங் போர்ட் பஸ் ஸ்டாப் கிட்டே வந்தீங்கன்னா இந்த கடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நாங்கள் ட்ரை பண்ண அந்த ஃப்ரைட் சிக்கனும் மோமோஸையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த கடைக்கு ஆல்ரெடி வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.